பூ போட்ட பணம். அதெல்லாம் முடியாது. பூ சீசன் முடிகிற வரைக்கும் நீ இருந்துதான் ஆகணும் தீர்மானமாய் சொல்லிவிட்டார் ராசாத்தி. குரலில் கண்டிப்பு. பெரியசாமியால் ஒன்றும் பேச முடியவில்லை. உங்களுக்குள் குமைந்தான். சிறுவயதில் வந்து ராசாத்தியின் தோட்டத்தில் வேலைக்கு சேர்ந்தவன். இளமை முறுக்கு திரும்பிய ஆண்மகனாக வளர்ந்து விட்டான். ராசாத்தியின் மகள் எல்லாம் வெளிநாட்டில் படிக்கிறார்கள். கிட்டத்தட்ட 7 ஏக்கர் நிலத்திலும் ரோஜா செடி வைத்து வியர்வை சிந்தி இதோ மலர்தோப்பாய் காட்சி தருகிறது. மாத ஊதியம் என்று கூட இல்லாமல் வருஷத்துக்கு 10,000 என ஒப்பந்தம் பேசி உழைப்பையெல்லாம் இவர்களுக்காகவே செலவழிக்கிறோமே என எண்ணி வருந்தினான். டவுனில் அவனது மாமா பெரிய அளவில் திறந்திருக்கும் ஸ்டேஷனரி கடையை பார்த்து கொள்ளவும் பராமரிக்கவும் நல்ல ஆள் தேவைப்பட்டதால் நீ உடனே வந்து இரு என்றார் மாமா. அதைத்தான் ராசாத்தியிடம் சொல்லி நான் இந்த வேலையை விட்டு நின்று விடுகிறேன். உடனே என் மாமாவின் கடைக்கு போகணும் என்றான் பெரியசாமி. ஆனால் ராசாத்தி அனுமதிக்கவில்லை. ரோசாப்பூ சீசன் முடியட்டும், பிறகு போகலாம், அதுவரை பொறு என்றாள். அன்று முதல் ஆர்வமின்றியும் சுரத்தின்றியும் ரோஜா தோட்டத்தில் வேலை செய்தான். சீசனும் முடிந்தது. இனியாவது நல்ல வேலையில் சேர வேண்டும் என்று யோசனையுடன் வந்தவனிடம் ஒரு பையை கொடுத்தாள் ராசாத்தி. அதை வாங்கி பார்த்தான். கட்டுக்கட்டாய் பணம். அம்மா, என்ன இதெல்லாம்? இவ்வளவு பணம் இருக்கு. இதெல்லாம் உன் பணமாப்பா? உனக்கு தான். நீங்க என்ன சொல்றீங்க? நம்ம தோட்டத்து ரோசாப்பூ ஒவ்வொன்றும் உன் வேர்வையில் பூத்ததுப்பா, உன் உழைப்பில் மலர்ந்தது. இத்தனை வருஷ காலமாக உன்னை நான் பிள்ளையாகவும் நிலத்தை நீ பிள்ளையாகவும் பார்த்து விட்டோம். வேற வேலைக்கு போகிற பிள்ளையா சும்மா அனுப்பலாமா? அதுக்காகத்தான் இது. இந்த சீசனில் பூ போட்ட பணம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறேன். மகாராசனா போயிட்டு வாப்பா என்றாள் ராசாத்தி. பெரியசாமிக்கு உடம்பு சிலிர்த்தது. மனம் நெகிழ்ந்தது. கண்கள் தழும்பியது. உணர்ச்சி வசப்பட்டவனாய் சொன்னான். அம்மா, செடியை வளர்த்த எனக்கே இந்த பரிசு என்றாள். சின்ன வயசுலேருந்து என்னை வளர்த்த உங்களுக்கு என்னம்மா பரிசு தரப்போறேன்? நான் எங்கேயும் போகலாமா? உங்களோடவே கடைசி வரைக்கும் இருக்க அனுமதிப்பீர்களா? பணப்பையை திருப்பி தந்தான் பெரியசாமி. தழுத்தழுத்தவனை பிள்ளையின் வாஞ்சையோடு தோற்றினாள் ராசாத்தி.